வெல்கம் டு ஃப்ரெஷ் சமையல். இன்னைக்கு 7வது நாள் நவராத்திரி ஸ்பெஷல் கடலைப்பருப்பு சுண்டல் தான். கடலைப்பருப்பு நம்ம சுண்டலுக்கு மொச்சை கொண்டைக்கடலை எதுவுமே ஊற போடாத நேரத்தில் சட்டுன்னு அவசரமாக சிம்பிளாக செய்யக்கூடிய சுண்டல் தான் கடலைப்பருப்பு சுண்டல். இந்த கடலைப்பருப்பை 1லேருந்து ஒரு 3 மணி நேரம் மட்டும் தண்ணியில் ஊற வச்சாலே போதும், சீக்கிரத்தில் குக் ஆயிரும். அடி கனமான பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றிட்டு அது கூட கடலைப்பருப்பையும் ஆட் பண்ணி தேவையான அளவு உப்பு போட்டு கொதிக்க விட்டுறணும். பருப்பு எல்லாமே ஒன்று போல் வெந்து வர்றதுக்கு ஒரு 3 சொட்டு அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். இந்த மாதிரி குக்கரில் நம்ம போட்டோன்னா சீக்கிரத்திலே அந்த பருப்பு குழஞ்சிரும். அதனால் பாத்திரத்தில் வச்சு நம்ம அவிச்சு எடுக்கும் போது எல்லா பருப்புமே ஒன்று போல் வெந்து வரும். பருப்பு அவியும் போது பொங்கி வெளியில் தண்ணி வடியும். இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நம்ம கிளறி விட்டுட்டே இருந்தால் தண்ணி எதுவுமே கீழே வடியாமல் நல்லா சட்டிக்குள்ளேயே இருந்து கொதிக்க ஆரம்பிச்சிரும். கொஞ்ச நேரத்திலேயே கடலைப்பருப்பு எல்லாம் ஒன்று போல் வெந்து வந்துடும். நம்ம ஒரு பருப்பு எடுத்து பார்த்தாலே தெரிஞ்சிடும் எந்த அளவுக்கு நமக்கு சாப்பிட்ற மாதிரி இருக்கான்னு சொல்லி. அதுக்கு பிறகு இந்த தண்ணியெல்லாம் நம்ம வடிகட்டி எடுத்து வச்சிட வேண்டியதான். இப்போ இந்த சுண்டலுக்கு நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடு ஏறினதும் கடுகு ஒரு 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு வத்தலை கிள்ளி போட்டிருக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு காயத்தூளும் இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு பிறகு நம்ம அவிச்சு வச்சுருந்த இந்த கடலைப்பருப்பை ஆட் பண்ணிட வேண்டியதான். ஆட் பண்ணிவிட்டு கடைசியாக தேங்காய் பூவும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுற வேண்டியதான். சூப்பராக சீக்கிரத்திலே செய்யக்கூடிய ஒரு சுண்டல் ரெசிபி. சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஒரு ஹெல்த்தியான சுண்டல். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.